கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 2 சகோதரிகள் என்கிற தலைப்பின் வாயிலாக ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு நான் பேசுவதிலே கர்த்தருக்குள்ளே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 38 முதல் 42 வரை உள்ள வசனங்களில் 2 சகோதரிகளை வேதம் குறிப்பிடுகிறது. ஒன்று மார்த்தாள், இன்னொன்று மரியாள். இந்த 2 சகோதரிகளிடத்தில் காணப்பட்ட ஒரு சில குணநலன்களை இந்த நாட்களிலே நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவது, மார்த்தாள் இயேசுவை இல்லத்தில் ஏற்றுக்கொண்டாள், மரியாள் இயேசுவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டாள். மார்த்தாள் பிரச்சனைக்குள் வாழ்ந்தாள், மரியாள் பிரசனத்திற்குள் வாழ்ந்தாள். மார்த்தாள் வருத்தங்களுடன் வாழ்ந்தாள், மரியாள் வாக்குத்தத்தங்களுடன் வாழ்ந்தாள். மார்த்தாளுக்கு பற்பல காரியங்களை குறித்த கவலை, மரியாளுக்கு ஒன்றின் மேல் கவனம். மார்த்தாள் மனுஷ தயவை நாடினாள், மரியாள் தேவ சித்தத்தை தேடினாள். மார்த்தாள் இயேசுவுக்கு தொலைவில் நின்றாள், மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்தாள். மார்த்தாளுக்கோ தனிமையான வாழ்க்கை, மரியாளுக்கோ இயேசுவுடன் நிறைந்த வாழ்க்கை. மார்த்தாள் வீட்டு காரியங்களை தெரிந்து கொண்டாள், மரியாள் விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். மார்த்தாள் தேவையின் மீது கவனம், மரியாள் தேவன் மீது கவனம். ஆமென். இந்த நாட்களிலே ஆண்டவர் தேடுகிறது இயேசுவுக்கு தொலைவில் நிற்கிற மார்த்தாளை அல்ல, இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு மரியாளை ஆண்டவர் தேடுகிறார். இந்த நாட்களிலே மரியாளை போல இயேசுவின் பாதத்தில் அமருகிற ஒரு தேவ பிள்ளையைத்தான் தேவன் இந்த நாட்களிலே தேடி வருகிறார். நாமும் கூட மரியாளை போல தேவையானது ஒன்றே, தேவனை தேடு இன்றே என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இயேசுவின் பாதத்திலே அமர்ந்து கொண்டு அந்த விட்டு எடுபடாத நல்ல பங்கு, இயேசு என்கிற நல்ல பங்கை நம்ம வாழ்க்கையிலே தெரிந்து கொள்வோம். நாமும் நம்மும் குடும்பமும் இயேசுவுக்காக வாழ்ந்து காட்டுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.